வீவர்ஸ் இந்த ரிட்ஸ் காரோட இன்ஸ்ட்ருமெண்ட் கிளஸ்டர் ப்ராப்ளத்தை சால்வ் பண்ணிட்டோம். இப்போ சார்கிட்ட கேட்கலாம் சாரோட ஃபீட்பேக் எப்படின்னு சொல்லிட்டு சென்னை கார்டெக்கோட சர்வீஸ் எப்படி இருக்குன்னு. அதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் என்ன சார் என்ன சொல்லியிருந்தாருன்னா, இது கம்ப்ளீட்டாக இப்போ வரும்போது ஒர்க் பண்ணாமல் தான் இருந்தது. ஆனால் இந்த ப்ராப்ளம் ஸ்ட்ரைட்டாகவே வரலையா. முதல்ல என்ன வந்துன்னா கொஞ்சம் கொஞ்சமாக வந்திருக்கிறாரு. அவர்கிட்ட கேட்போம். சார் இந்த ப்ராப்ளம் எப்படி எந்த அளவுக்கு இருந்து எப்படி பெருசாகிடுச்சு சார்? அது ஹலோ சார், என்னுடைய ரிட்ஸு ஃபஸ்ட்டு இந்த இதில் மீட்ரு பிளிங்க் ஆகிட்டே இருந்தது. கொஞ்ச நாளாக பிளிங்க் ஆகிட்டு இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் ரன்னிங்கில் வந்து சரியாயிடுது. ஓகே சார். அப்படியே ரொம்ப நாளாக இருந்தது. அப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு இண்டிகேஷனாக இதுவாக ஆரம்பிச்சு, ஆஃப் ஆக ஆரம்பிச்சிது. ஓகே. கொஞ்ச நாளில் கம்ப்ளீட்டாக எந்த டிஸ்பிளேயுமே இல்லை. அதை வச்சுட்டு தான் ஓட்டிகிட்டு இருந்தேன். எனக்கு டைம் இல்லாதனால இது கொண்டாந்து சர்வீஸ் பண்ண டைம் இல்லை. அதனால் அதை வச்சு கொஞ்சம் கொஞ்சம் ஓட்டிகிட்டு இருந்தேன். ஆனால் என்ன ப்ராப்ளம்னா, இந்த ஃபியூவல் இதில் காமிக்கவே ஆமாம், எவ்வளோ போகிறோன்னு தெரியாது. என்ன செய்ய வேண்டியது, எப்போனாலும் டேங்க் வச்சுக்கிட்டேன். ஏன்னா இடையில நிற்கக்கூடாதுல்ல, ஒரு அச்சமே இருந்துகிட்டே இருக்கு. அதனால் சரி இன்றைக்கி தான் டைம் கிடச்சிது. சாருக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு வந்தேன். சரியாயிடுச்சு. ரொம்ப தேங்க்ஸ் சார். எங்களோட சர்வீஸ் எப்படி இருக்குது உங்களுக்கு? எங்களோட இன்ட்ராக்ட் பண்ணுறதுலாம் எப்படி இருக்குது உங்களுக்கு? நல்லா இருக்குது. நல்ல சர்வீஸு. ஓகே. நீங்கள் நம்பி வரலாம். ஓகே. கொஞ்ச நேரத்தில் ஒரு மணி நேரத்தில் அவர் ஒன்று பண்ணி கொடுத்துட்றாரு. நம்மளை வெயிட் பண்ண வச்சுட்டு. ஓகே. சில இடத்துல போயிட்டு வாங்க அப்புறம் வாங்க சொல்லுவாங்க. அது இல்லாமல் இவர் வந்து ஒரு மணி நேரம் கொஞ்சம் கூட டைம் ஆனால் கூட நம்மளை நிற்க வச்சுட்டு சரி பண்ணி கொடுத்துட்றாரு. அதுவே நல்லாயிருக்கு. ரொம்ப நல்லாயிருக்கு. நன்றி சார். தேங்க்யூ சார். தேங்க்யூ. கிரேட் சார்.